வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது இதோ இந்த கேஸ் பற்ற வைக்கிற லைட்டர் அப்படின்னு சொல்கிறத கேஸ் லைட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொருளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து அனைத்து வீடுகள்லேயும் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. அம்மாக்களுக்கெல்லாம் தெரியும், அம்மா, அக்கா, அண்ணி இவங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த கேஸ் லைட்டர் வச்சு தான் நம்ம வந்து அடுப்பு வந்து பற்ற வைப்போம். தீக்குச்சி வச்சியும் பற்ற வைக்கிறாங்க. அதெல்லாம் வந்துட்டு பாதுகாப்பு இல்லை, நம்மளோட உயிருக்கு ஆபத்து. நம்மளே வந்து ஆபத்தை தெரியக்கூடாது இல்லையா? அதனால தான் இதோட அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிடுறேன். இது வந்து நாங்கள் 100 ரூபாய்க்கு வாங்கினோம். இது 100 ரூபாயிலேருந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஃப்ளிப்கார்ட், அமேசான் இதில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இல்லை கடைகளில் போய் வாங்குகிறேன் அப்படின்னாலும் வாங்குங்க, கடைகள்லையும் இருக்குது, கடைகளில் வாங்கிக்கலாம். இதோட கடைசி அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா ஒரு 400 ரூபாய், 399 ரூபாய் வரையும் இருக்குது ஃப்ளிப்கார்ட்டில். அதையும் செக் பண்ணேன், 400 ரூபாய் வரைக்கும் இருக்குது. இது போதும், 100 ரூபாய்க்கு எனக்கு ஒரு தீப்பொறி வந்தால் போதும் அப்படின்னு நினச்சா இதை நீங்கள் வாங்கலாம். ஓகே, இது வந்து இப்போதைக்கு ஒர்க் ஆகலை. இது வந்து எப்படி செட் பண்ணியிருக்காங்க, ஏன் இது வந்து ஒர்க் ஆகாமல் போச்சு அப்படின்னு வந்து சொல்கிறேன். இதில் இருக்க ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படின்னு வந்து சொல்கிறேன். இதோட லாங் டைம் ரிவ்யூ தான். இதை கடந்த ஒரு 2 வருஷமாக தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். 100 ரூபா கொடுத்து வாங்கி 2 வருஷம் யூஸ் பண்ணோம். டெய்லி ஒரு 3 வேளை, ஒரு 4 வேளை சமைக்கிறதுனால டெய்லி வந்து இது வந்து ஒரு 4 தடவையாவது நம்ம வந்து அடித்து பற்ற வைக்கிறத வேண்டியது தான். ஒரு தீப்பொறியை வச்சு ஒரு அடுப்பு பற்ற வைக்க முடியும். தீக்குச்சிலாம் யூஸ் பண்ணாதீங்க, அதுதான் நான் என்னோடய கருத்து வந்து அதுதான். தீக்குச்சி ரொம்பவும் ஆபத்தானது தான். திடீர்னு குப்புன்னு அடித்து நம்ம மேலே வந்து பாயறதுக்கு, நம்மளுடைய மூஞ்சிலே பற்றக்கூடியது. அதனால் தீக்குச்சிலாம் பயன்படுத்தாதீங்க. இப்போ வந்து இதில் வந்து என்ன நல்லா இருக்குது அப்படின்னா, இது இந்த ஸ்டீல் வந்து நல்லா தான் இருக்குது, நல்ல ஒரு கெட்டியாக தான் கொடுத்துருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது வந்து துருப்பிடிக்கிறது, அது இது ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். ஃபுல்லாகவே துருப்பிடிச்சிருச்சு, உள்ளேயும் துருப்பிடிச்சிருச்சு. ஆனால் இதில் வந்து இப்போதைக்கு வந்து தீப்பொறிலாம் வராது, ஏன்னா இதோட உடஞ்சிருச்சு. இது உடஞ்சி போயிடுச்சு 2 வருஷத்துக்கு அப்புறம். இது உள்ளே நம்ம எப்படி செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்ப்போம். மேலே வந்து அந்த கைப்பிடி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, அது ஒன்றும் பெருசாலாம் இல்லை. நம்ம அழுத்தம் இல்லையா, இங்கே போயிட்டு டக்குன்னு ஒரு சவுண்டு வரும் இல்லையா, அப்போ வந்து தீப்பொறி போடணும் இல்லையா, அதுக்கு நம்ம அழுத்தக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பிளாஸ்டிக்கில் தான் பண்ணியிருக்காங்க, ஆனால் நல்லா தான் இருக்குது. ஆனாலும் இந்த பிளாஸ்டிக் பாருங்கள், எடுக்கிறப்பே உடஞ்சிக்கிச்சு. இதுதான் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ட்ராபேக் அப்படின்னு சொல்லுவேன். இது வந்து இதோட இருக்கும், இப்படி இருக்கும், இதோட சேர்ந்ததாக இருக்கும். இது வந்து தனியாக உடஞ்சிருச்சு, இது வந்து தனியாக உடஞ்சிருச்சு. இது நல்லா தான் இருக்கு. ஆனால் நீங்கள் ஒட்டி யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, யூஸ் பண்ணுங்கள். ஆனால் வந்து எவ்வளோ நாளைக்கு வந்து இருக்கும் அப்படின்னு வந்து தெரியல, அது அவ்வளோ சேஃப்டியும் இல்லை, அதுதான் நான் வந்து சொல்லுவேன். இப்போ உள்ளே இருக்கிறத பார்ப்போம். உள்ளே வேறு ஒன்றும் இல்லை, அதாவது இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அந்த தீ பிளம்பு வரும் இல்லையா, தீப்பொறி, அதே மாதிரி உள்ளேயும் வந்து ஒன்று செட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு பாயிண்ட் மட்டும் வச்சுருக்காங்க, மித்தபடிலாம் ஒன்றும் இல்லை. இதை பாருங்கள், இதுதான் போயிட்டு அந்த தீப்பொறி உருவாக்கக்கூடிய மிஷின் உள்ளே கொடுத்துருக்கக்கூடிய மெக்கானிசம். அதுதான் இந்த ஃப்ரிங் செட்டப்பில் தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரிங்கை வந்து துரு பிடிச்சிருக்கு, ஆனாலும் இன்ன வரையும் நல்லா தான் இருக்குது. துரு பிடிச்சிருச்சு, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த ஃப்ரிங்கை வந்து அப்பப்போ கைட்டி நம்ம மாட்டுறப்ப வெளியில் அதாவது வெளியில் வரக்கூடாது, அந்த மாதிரி செட்டப்லேயும் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த கருப்பு கலரில் இருக்குது இல்லையா, அது வந்துட்டு இங்கே ஒரு பெரிய ஒரு ஹோல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து இதில் தாங்கி பிடிச்சிக்கிது, அதனால் வெளியே வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் உள்ளே தான் திருப்பி அமைக்கிக்கலாம். வெளிப்புறத்தில் பார்த்த மாதிரியே இங்கே உள்புறத்துலேயும் ஒரு இரும்பு கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து இதை வந்து அடிப்போம் இல்லையா, அதாவது இது வந்து இது மேலே இருக்கும், நம்ம அடிக்க இது வந்து உள்ளே போயிட்டு அடிக்கும். அதை பாருங்கள், இப்படி தான் வந்து அடிக்கக்குள்ளே டப்புன்னு ஒரு சவுண்டு வரும், நம்மளுக்கு ஒரு தீப்பொறியும் வரும். கேஸை வந்து ஒரு தீப்பொறி போதும் கேஸ் வந்து பற்றிக்கும். அந்த மாதிரி தான் வந்து இதில் மெக்கானிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வீணாக போயிட்டாலும் நீங்கள் பழைய கேஸ்லேருந்து இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க, இது வந்து தேவைப்படலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உள்ளே எப்படி இருந்துச்சு, இது வந்து எப்படிலாம் வேலை செய்யுது அப்படின்னு வந்து பார்த்தோம். மீண்டும் அடுத்தக்குள்ளே வேறு ஒரு டிவைஸோட வந்து சந்திக்கிறேன். நன்றி. அது வரைக்கும் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டீஸில் வரும். நன்றி.